வணக்கம் காஞ்சிகாசன் பேசுகிறேன். இதாங்க தொட்டப்பட்டா இந்த சூசைட் பாயிண்ட் சொல்லலாம். அது அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா எல்லாமே நல்லா கிளியராக இருக்குது. இது ஊட்டியின் மலை உச்சிக்கு வந்தாச்சுங்க. ஓகே, ஃபுல்லாக ஏன்னா பார்த்து మీద అయ్యా ಸುಮ್ಮನೆ ಒಂದಿದ್ದಾರೆ ಅಷ್ಟೇ, ಬೇರೆ ಏನಿಲ್ಲ ಅಂಡಿ. பாருங்க ஃபுல்லாக ஊட்டி மலை உச்சியில் இருக்குங்க. ఆడేంది ఇక లోపల ఏం కనిపిస్తుంది? అద్దాలు తప్ప ఏం కనపడలేరా? வாமா, இதான் பாயிண்ட். வருது அம்மா வர முடியல. கீழே தான் எடுத்துக்கலாமா போட்டோ? ராமா ఏం చూస్తాను అప్పుడా நல்லா ஊட்டி பாருங்க. நோ மேன், நல்லா உள்ள போய் பார்க்கணும். ஓகே பாருங்க. எல்லாம் எக்ஸ்கியூஸ் மீ, யூ கேட்ச் மீ. வீடியோ ரன்னிங். ஓகே, தேங்க்யூ.